Assalamu alaikum ஐபோவான் வியூவர்ஸ், வெல்கம் டு ருஷ்ப்ரோ ஃபார்ம். நாங்கள் இந்த வீடியோவில் வந்து சின்ன மெடிசின் அப்படின்னா அனிமல்ஸுக்கு தேவையான மெடிசின் சம்மந்தமாக தான் பேசுகிறோம். अभी मैं वीडियो में कथा करने पड़ी मेडिसिन संबंधित मैं मैं टिकटॉक के दाला तीनवा बलंड अद भी कथा करने अण्णे मैं बडिंग अण्णे सत्तुट लूस मोशन अंट पटंगत्तु एक मनोद करंड केला लूस मोशन आवरदुक्कु वंदु कारणम லூஸ் மோஷனுக்கு உரிய மருந்து தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறோம். சிலவங்க சொல்லுவாங்க இந்த மருந்து, அதாவது இந்த கொட்ரிம் டேப்லெட், நான் இதில் ஃபோட்டோ போடுறேன்னு பாருங்கள். இந்த டேப்லெட் கொடுத்தா ஆடுகளுக்கு சில இஷ்யூஸ் வரும், புளிக்கிற புழுஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இவ்வளோ காலமும் என் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இந்த டேப்லெட் தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். மாஷா அல்லாஹ் எந்த இஷ்யூவும் இல்லை. இந்த டேப்லெட்டில் வந்து குட்டிகள்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு ஹாஃப் டேப்லெட்டை நான் உடச்சி தூளாக்கி தண்ணியில் கலந்து நான் காட்டேன் எப்படி கொடுக்குறேன்னு சொல்லி தண்ணியில் கலந்து வாயுலுக்கு செஞ்சில் வச்சு அடிச்சுடுவோம். பெரிய ආඩින සෙන්න ஒரு ටැබ්ලට් ලොකු සතානන් මේ ටැබ්ලට් එකෙන් එක ටැබ්ලට් එක පවුඩර් කරලා අර පොඩි සෙන්ච් එකෙන් වතුරත් එක්ක කලවම් කරලා ඒක කටෙන් ගහනවා. උදේට ගහලා බලන්න ඕනේ හවසට ලූස් මෝෂන් එක නතර වෙලාද නැත්නම් චුට්ටක් ටික් වෙලා යනවද කියලා. එහෙම නැත්නම් හවසත් දෙන්න පුළුවන්, අවුලක් නැහැ. මං නම් එහෙම තමයි දෙන්නේ. මගේ එක්ස්පීරියන්ස් එක බලලා තමයි මම ඒක කියන්නේ. නිකන් කවුරු හරි கியூவோட மேக கியன்ன ஒயாலட்ட மேக தீல பலන්න පුළුවන්. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் லூஸ் மோஷன் போகுதுன்னு சொல்லி பயந்து டென்ஷன் ஆகிக்க தேவையில்ல, வேறு இன்ஜெக்ஷன்கள் அடிக்கவும் தேவையில்ல. இதுதான் டேப்லெட் பாருங்கள், கொட்ரிம் எல் ட்ரிம் அப்படின்னு மீக்கும். இதை தேவையானவங்க ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுக்கோங்க. இது வந்து லூஸ் மோஷன் போகுது அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், அதாவது இதுக்கு ரீசன் சில சாப்பாடு, அதாவது இந்த கின்சூரியான்னு சொல்லுவாங்க சில இடங்களில், வெட்டேரியா, அந்த கில்லிசீரியான்னு சொல்லுவாங்க சில இடங்களில், எக்கேஷியான்னு சொல்லுவாங்க. இப்படியான அந்த சில சாப்பாடுகள், சாஃப்டான சாப்பாடுகள், வளமையாக கொடுக்காத சாப்பாடு இல்லாமல் வித்தியாசமான சாப்பாடுகள் கொடுத்து பட்டேன்னு சொன்னால் அதுக்கு வயிற்றுக்கு அப்செட் ஆகிடும், செட் ஆகிறதுக்கு குழப்பம். சில நேரம் புண்ணாக்குகள் நாங்கள் புதிய புண்ணாக்கு சேஞ்ச் பண்ண முடியும் சொன்னால் அதுக்கும் லூஸ் மோஷன் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. புதிய சாப்பாடு, டிஃப்ரெண்ட்டான சாப்பாடுகள், கூடுதலாக தண்ணி குடிப்பட்டான்னு சொன்னாலும், ஓவராக தண்ணி குடிப்பட்டான்னு சொன்னாலும் லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு சின்ன ஒரு % சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த லூஸ் மோஷன் இப்படியே பெய்துட்டுன்னு சொன்னால் ஆடு சாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆடு மெலிகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரியான நாத்தமாயிக்கும் ஃபார்முலுக்கு. இதுக்கு தான் இந்த மருந்து. நான் இதை ஃபஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கணும் லூஸ் மோஷன் போகுது அப்படின்னு சொல்லி. சில நேரம் வயிறூதி லூஸ் மோஷன் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, வயிறூதுற சான்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து வேறொரு மருந்துக்கு நான் அதை சம்மந்தமாக பேசுவேன். அதுக்கு நாங்கள் சொல்கிறது வந்து ப்ளோட்டசில்னு சொல்லி, ப்ளோட்டசில். நான் அதில் ஃபோட்டோஸும் போடுவேன் கட்டாயம். இப்போ கையில் இல்லை மருந்து, அப்படி மருந்து இருந்துச்சுன்னு சொன்னால் நான் காட்டுறேன் கட்டாயம். இந்த மருந்துகள் கட்டாயம் நீங்கள் வச்சுக்கொள்ளணும். நான் இது சம்மந்தமாக ஃபுல் வீடியோ உண்டு, என்னென்ன மருந்து நீங்கள் வச்சுக்கொள்ளணும் அப்படின்றது வந்து நான் கட்டாயம் சொல்லுவேன் உங்களுக்கு. இந்த ப்ளோட்டசில்ன்ற மருந்து வந்து ஆடுகளுக்கு கொடுக்கலாம், இது எத்தனை எம்எல் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்ன்ற சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போடுவேன். நான் இதில் வந்து பேசுகிறேன் லூஸ் மோஷன் சம்மந்தமான வீடியோ உண்டு. இப்போ இந்த லூஸ் மோஷன் வந்து நான் கட்டாயம் இதை ஸ்டாப் பண்ணணும். குட்டிகளுக்கு கண்டோம்னு சொன்னால் இதில் ஒரு டேப்லெட் पेटाउंट मे පැති එකෙන් භාගයක් කැඩලා ඒක කුඩු කරලා ඩස්ට් කරලා ස්විච් එකට දාලා වතුරත් එක්ක කලවම් කරලා දෙන්න ඕනේ. අපි අර බෝයර් පෙටියට අපි උදේ දුන්නා. දැන් චුට්ටක් ඒ කියන්නේ වතුර වාගේ වතුර ගැතියට ලූස් මෝෂන් එකට හිටියා. දැන් ඒක අඩු වෙලා මේ ගුලි වාගේ යනවා. ඒක අද හවසට අපි දෙන්නත් පුළුවන්, දෙන්න නැතුව උදේ වෙනකම් බලන්නත් පුළුවන්. උදේ වෙනකොට කොහොමද ඒක හරි වෙනවා. එහෙම හරි වුණොත් ඒකට අපි ආයෙ දෙන්න ඕනේ නැහැ. அப்படி சரியாகிச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் டிக்காக இப்போ பைத்திக்குது, லூஸாக போனது இப்போ டிக்காக பைத்திக்குது. அப்படி சரியாகிட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மருந்து கொடுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை, சரியாயிடும். நாங்கள் இதை கட்டாயம் இந்த லூஸ் மோஷன் போகுதுன்றதையும் பார்த்துக்கணும். சிலவங்க வந்து பச்சை புல் கொடுக்குற நேரத்தில் வந்து அப்படி லூஸ் மோஷன் போயிடுச்சுன்னா காஞ்ச இலைகள் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் சரியாகிறது தான். சில ஆடுகளுக்கு வந்து ஒன் டைம் அப்படி கொடுத்தா சரியாகும். சில ஆடுகளுக்கு 2-3 முறை கொடுக்கணும். சில ஆடுகள் வந்து சாப்பிடாது, காஞ்ச இலைகளை சாப்பிடாது. சாப்பிடலன்னு சொன்னால் அது சரியாகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மருந்துகளை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வளமையாக உங்களோட ஆடுகளுக்கு நான் இப்படி செஞ்சால் இது ஓகே ஆகுது அப்படின்னு சொன்னால் நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூ. எங்களுக்கும் உங்களோட கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், இப்படி நாங்கள் நார்மலாக ஈஸியாக செய்கிறோம், இதுக்கு ஓகே ஆகுதுன்னு சொல்லி எங்களுக்கும் அதை சொல்லித்தாங்க. அப்படி ஆவலன்னு சொன்னால் நீங்கள் இந்த டேப்லெட்டை ஃபார்மசியில் எடுக்கலாம். ஃபார்மசியில் நீங்கள் கட்டாயம் எடுங்க. நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் இல்லை நிறைய வீடியோஸில் போட்டுட்டு ஒரு வீடியோவில் நான் சொல்லுவேன் உங்களுக்கு கெண்டி டிஸ்ட்ரிக்டுக்கு எங்கெங்கே மருந்து எடுக்கலாம். கெண்டியில் ஒரு இடம் இருக்குது, மற்றது மாவனல்ல இருக்குது, கெல்லியோவில் இருக்குது, கம்பல்ல இருக்குது. இந்த மருந்து எடுக்கக்கூடிய மெயின் பாயிண்ட்களையும் அதில் நம்பர்களையும் நான் கட்டாயம் உங்களுக்கு நான் அவனோட பெர்மிஷனோட போடுவேன். මං කියන්නේ මේ බෙහෙත් වර්ගය
ඔයාලන්ට ෆාමර්ස්ලට ගණ්ඩ කොහෙද ගණ්ඩ පුළුවන් කියලා දන්නේ මං වීඩියෝස් වලින් ඒක දානවා ඒ නම්බර්ස් වලින් දානවා නුවරෙන් ගණ්ඩ පුළුවන් ගම්පලෙන් ගණ්ඩ පුළුවන් අර බෙහෙත් වර්ගේ ඔක්කොම කොහෙද ගණ්ඩ පුළුවන් කියලා මං වීඩියෝ එකක් දාන්නම් අයි දන්නවද මං මෙහෙම බෙහෙත් කිව්වට ගොඩාක් කට්ටිය අහනවා මට මේක කොහෙද ගණ්ඩ පුළුවන් අරන් දෙන්න පුළුවන්ද කියලා මට ඒකට වෙලාවක් නැහැ මං ඒ මාවනල ඇග්‍රෝවෙට් එකෙන් ගණ්ඩ පුළුවන් මේ ගෙලියෝෙන් ඇග්‍රෝවෙට් එකක් තියෙනවා අනිත් එක මේ නුවර කොළඹ විවිධයෙන් තියෙන ක්‍රිෂ්ණාගෙන් ගන්න පුළුවන් මම ඒ ෆෝන් නම්බරුත් එක්ක ඔක්කොම දාන්නම් අනිවාර්යෙන් ඒක බලලා ඒකෙන් බෙහෙත් එක අරන් සතුන්ට දීලා සතුටින් ෆාම් එක කරගෙන යන්න අපේ වීඩියෝ එක බලපු එකට thank you so much මම ඒක කොහොමද ඒක දෙන්නේ කියලා මම ඒක දැන් හදලා පෙන්නන්නම් මේ තියෙන්නේ ටැබ්ලට් එකයි බලන්න හරිද මම ඒක හරියට තියෙන ෆොටෝ එකක් දාන්නම් කොට්‍රිම් ටැබ්ලට් කිටි යංගපෝ මේක ටැබ්ලට් එක මෙන්න මේ විදිහට අරන් හරිද මේක සිරින්ජ් එකක් මේ සිරින්ජ් එක ඕනේ අනිවාර්යෙන් ඒකෙන් මේක කටු එක ගලවලා இந்த கட்டுவை கலட்டிட்டு இந்த டேப்லெட் எடுத்துக்கணும் எடுத்து சாதாரணமாக உங்களுக்கு இந்த පැකට්ලේ වෙච්චි තූලාකි කොල්ලலாம் මේකම තියලා කුඩු කරගන්න පුළුවන් බලන්න දැන් මෙහෙම පිරිසිදුවට කුඩු කරලා තියෙනවා බලන්න දැන් මේක ගලවලා இதை கலட்டி இதில் இப்படி போடணும் இந்த தூளை போட்டுட்டு இதை இப்படி போட்டுக்கொள்கிறது இதுக்கு நாங்கள் தேவையான கணக்கு தண்ணி எவ்வளோ கொடுக்கணும் இல்லை தண்ணி எப்படி இழுத்துட்டு கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கொண்டா මෙහෙම ෂේක් කරලා ඒක කුඩු එක තියෙන එක හොඳට ඒකත් එක්ක මික්ස් කරගන්න ඕනේ. හරි? ඉතින් එන්න කටුමු. මෙහෙම මික්ස් කරලා දැන් හරිනේ මේක තමයි සත්තුන්ට දෙන්න ඕනේ. අපි කොහොමද ගහන්නේ කියලා ඒක පෙන්වන්නම්. එන්න. කට් පන්න එක. දැන් මේ බලන්න මේ බෝයර් පෙටියක් ඉන්නවා අපේ. අම්මා මෙහෙට එන්න. මේ ඉන්නේ සතෙක් මේ මාස 3 පිරිමි සතෙක්. එයාට බලන්න දැන් ඊයේ ඉඳලා ලූස් මෝෂන් යනවා. ලූස් මෝෂන් යනකොට මෙතන මෙහෙම බලා ගන්න පුළුවන් අපිට. ඒක හැමදාම අපි බලන්න ඕනේ. இப்போ நாங்கள் குட்டிகளுக்கு வந்து பாருங்கள் எல்லாட்டுக்கும் லூஸ் மோஷன் போகும். நாங்கள் இதை கட்டாயம் கவனிச்சுக்கணும். இது மாதிரி திக்காக போகும், சில நேரம் தண்ணி மாதிரி போகும். இது ரீசன் என்னன்னு சொன்னால் சில நேரம் டைஜஸ்டின் ப்ராப்ளம்ஸ் நாங்கள் சில சாப்பாடு බලන්න මේ සතාව මෙහෙම අල්ලගෙන මේ සමහර ලොකු සත්තු නම් දෙන්නක් එහෙම අල්ලන්න ඕනේ. ඒක කියන්න ඕනේ නැහැ. ඒක ඔයාලටම දන්නවනේ. සමහර සත්තුන්ට කටට ගහන්න බෑ. දැන් මේක මෙහෙම අල්ලලා හරි මෙන්න මෙහෙම කටට අතුලට දාලා මේක පේනවද? මෙහෙම චුට්ටක් ඔළුව මෙහෙම උස කරලා கழுத்தை கொஞ்சம் இப்படி ஒசத்தி வாயுல இப்படி போட்டு கொஞ்சம் உள்ளுக்காக்கி செஞ்சு இப்படி அடிச்சிடணும். මෙහෙම ඇතුලට ගහන එක තමයි තියෙන්නේ. ඊට පස්සේ දැන් ගත්තොත් චුට්ටක් මෙන්න මෙහෙම අල්ලගෙන ඉඳලා දැන් හරි. දැන් බිව්වා. හරිනේ? இப்படி தான் இந்த மருந்தை கொடுக்குறது கொட்ரின் டேப்லெட். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அப்படி செஞ்சு பாருங்க. சரியாகிறதுக்கு மிச்சமே சான்ஸ் இருக்குது අල්ලාට එපාඩි. මේ බෙහෙත් එක කරන්න ලූස් මෝෂන් ප්‍රොබ්ලම් එක ඔයාලට ස්ටොප් කරගන්න පුළුවන්. අපේ YouTube channel එක, Facebook channel එක, TikTok channel එක මේ වාගේ හොඳ වීඩියෝස් අපි දානවා. channel එක subscribe කරලා follow කරලා තියාගන්න. අස්සලාමු අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහ්.